மாதிரி கட்டை கட்டி போட்டால் பைப்பு வளையாமல் இருக்கும். வாட்டம் கொடுத்து தான் கட்டியிருக்கு கட்டை. நூல் பிடிச்சி 4 இன்ச்சு பார்த்திங்கன்னா லெட்டின்லேருந்து வர்றது செப்டிக் டேங்க் போகுது. 2 வந்து வேஸ்ட் லைனு, இது குளிக்கிற தண்ணி வேஸ்ட் லைனு. இது 6 இன்ச்சு செப்டிக் டேங்கில் இருக்க வேஸ்ட்டெல்லாம் ரொம்பிடுச்சுன்னா எடுக்கிறதுக்கு. இது செப்டிக் டேங்க்லேருந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே போகிறது. அங்கே சோப்பீட்டு மாதிரி குழி பறித்து கல் போட்டு போடுவாங்க. இதுக்கு மேலே மண் போட்டுருவாங்க. இதுக்கு மேலே குழி பறித்து கல் போட்டு லாரி டியூப் போட்டு விட்ருவாங்க கொஞ்சம் கிழக்கு தள்ளி.